ஹலோ ஹாய் வெல்கம் பேக் டு ஹனியா ட்ரெண்ட்ஸ். நம்மளோட ஓன் பிராண்ட் பிரின்சஸ்ல வந்து நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீக்ல இருந்து நம்மளோட ஒரு வீக்குமே பார்த்தீங்கன்னா நியூ பேட்டர்ன்ஸ் தான் கொண்டு வருவோம். நான் வியர் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் நேம் தீபாவளி டைம்ல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தது இந்த ஃபேப்ரிக். ஸோ நான் நிறைய ஷாப்ல போய் தேடி பார்த்தேன், இதே மாதிரி குர்த்தியுமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்த வரைக்கும் எல்லா ஷாப்ஸ்லையுமே சீரியஸாக சொல்லணும்னா 899 தான் நான் இந்த ஃபேப்ரிக்ல பார்த்துருந்தேன். ஸோ நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்ல கொடுத்தா அது வந்து ப்ரைஸ் கொஞ்சம் லோவா இருக்கணும்ன்றது நான் தீபாவளி முடிச்சதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி 1 வீக் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுக்காகவே நான் ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்து ஃபேப்ரிக் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு பேட்டர்ன்ஸ்மே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கேன். நார்மலா வந்து காலர் நெக் வந்து நம்ம பிளைனா கொடுப்போம். இந்த டைம் பாத்தீங்கன்னா இங்க வந்து பிம்பாம் டிசைன்ஸ் அந்த மாதிரிலாம் கூட வச்சிருக்கோம். இதோட ஃபேப்ரிக்மே வந்து நியூ பேட்டர்னு. ஸோ டிசைன்மே பாத்தீங்கன்னா இதுக்கப்புறமா இது வந்து நார்மல் பிளெயின்ல வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கோம். இதுலேயே பிரிண்டட் ஃபேப்ரிக், இது இல்லாம பிளெயின் இல்லாம பிரிண்டட்ல வந்திருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு டைப் ஆஃப் டிசைன்ல பண்ணிருக்கோம். ஸோ உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இதோட பிரைஸ் நான் ஸ்டார்டிங்கும் சொல்லிடுறேன், பிளஸ் வீடியோலயும் அப்பப்போ சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பாக்குறீங்க, அதனால உங்களுக்கு பிரைஸ் தெரியல. இதோட பேட்டர்ன் வந்து 310 பிளஸ் ஷிப்பிங் வரும். பை 3 எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். பை 5 எடுத்தீங்கன்னா தான் அதர் ஸ்டேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஏன் ரீசன் கேட்டீங்கன்னா அதர் ஸ்டேட்டோட ஷிப்பிங் காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹை ஆக்கிட்டாங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல. ஸோ அந்த ரீசனுக்காக தான் பை 5 எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், பை 3 எடுத்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ நான் 1 பை 1 பேட்டர்ன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். உங்களுக்கு ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் 1 பை 1 காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ நான் காமிக்கிற ஃபர்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்க இந்த கலர் தான். நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர், சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் பாருங்க. அதோட ஃபேப்ரிக் நேம் வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 40-41 கொடுப்போம். இது வந்து 42 இன்ச் லென்த்தில் இருக்கு. ஸோ ஸ்லீவோட லென்த் பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் வந்துடும். இதோட பஸ்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M வந்து 38, L 40, XL 42, XXL 44. சேம் அதே மெஷர்மெண்ட்ல தான் இருக்கும். நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே குரூப்ல பிக்சர்ஸ் அப்டேட் பண்ணும்போது அப்டேட் பண்ணிடுவேன். பிளஸ் நீங்க வீடியோல ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளியர் வியூவுமே கிடைக்கும். நான் ஃபர்ஸ்ட் குர்த்தியோட லென்த் உங்களுக்கு மெஷர் பண்ணி சொல்லிடுறேன். குர்த்தியோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கு. ஸோ இதோட நான் இப்போ ஓப்பன் வியூ காமிக்கிறது எல்லாமே M சைஸோட குர்த்தி தான். ஓப்பன் வியூ எல்லாமே M சைஸோட மெஷர்மெண்ட்ல தான் இருக்கும். ஸோ இது வந்து M வந்து 38 மெஷர்மெண்ட்ல இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் ஃபுல் வியூ. நல்லா பிளெயினா ஒரு நீட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. பிளெயினா விரும்புறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த பேட்டர்ன் எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த பிளெயின்ல ஃபுல்லாமே காலர் நெக் தான் வரும். பிரிண்டட்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற டைப் ஆஃப் நெக் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் ஃபேப்ரிக்கு. இது வந்து கிரஷ்டு பாப்கார்ன்னு சொல்லுவாங்க அந்த ஃபேப்ரிக்கு. சூப்பரா இருக்கும். ஒயிட்னாலே உங்களுக்கு நார்மலா வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பட் இதுல வந்து கண்டிப்பா அந்த அளவுக்கு இருக்காது. ஃபுல்லாமே பிளெயினா இருக்கும். இந்த நெக் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வி கட் மாதிரி வந்து இங்க வந்து பிம்பாம் டிசைன்ஸ் வந்துருக்கும். நெக்ஸ்ட் ஒன்னு எல்லாரோட ஃபேவரட் பிளாக் கலர். சூப்பரா இருக்கு இந்த பேட்டர்ன் பிளாக்ல பார்க்கும்போது. நீங்க வியர் பண்ணி நான் பார்க்கணும்னா ஷார்ட்ஸ்ல வந்து வியர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே செக் பண்ணி பாருங்க. இதுதான் இந்த பேட்டர்னோட வியூ. நெக்ஸ்ட் ஒன் வந்து நல்ல ஒரு பிங்க் கலர், பேபி பிங்க் கலர்ல பிளெயினா இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் போட்டிருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் தான். ஸோ நம்ம ஓன் பிராண்டட்னால உங்களுக்கு வந்து பல்க்குமே அவைலபிள் இருக்கு. பல்கா நீங்க வாங்கினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ப்ரைஸ் ரெடியூஸ் ஆகும். ஸோ சிங்கிளா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 310 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். பல்க் வேணுன்றவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவேன். பல்க் ப்ரைஸ் வந்து டிபெண்ட்ஸ் வந்து குவான்டிட்டி பொறுத்து தான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ 30 பீஸ் மினிமம் நீங்க 30 எடுத்தால் தான் உங்களுக்கு பல்க் ப்ரைஸ் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கிரே ஷேடு. இதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ஃபேப்ரிக்கே உங்களுக்கு போடுறதுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு. ஸோ இது ஒரு கலர். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 9 கலர்ஸ் இருக்கு. 9மே ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வியர் பண்ணிருக்க பேட்டர்ன்லயே வந்து வேற ஒரு கலர். நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர் இது. நெக்ஸ்ட் பேட்டர்ன் ஒரு லைட் பிஸ்தா கிரீன் கலர். இதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த ஃபேப்ரிக்ல வந்து இந்த ஒரு டிசைன் இருக்கு. அந்த பிங்க்ல பார்த்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பார்க்கறதுக்குமே வந்து நல்ல லுக் கொடுக்கும். உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த சொரன்னு இல்லாமல் சாஃப்டான ஒரு இது இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா குர்த்திஸுமே ஓவர்லாக்டு குர்த்திஸ் தான். ஸோ 310க்கு வந்து இந்த ஃபேப்ரிக்ல
இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து கண்டிப்பாக ஃபினிஷிங் பண்ண மாட்டாங்க. இது பாருங்க ஃபுல்லாமே ஓவர்லாக்டு இருக்கு. ஸோ இதில் வித் பாக்கெட் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்க, நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வித் பாக்கெட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேடு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும். பட் நீங்கள் இதுக்கு என்ன கான்ட்ராஸ்ட் கலர் ஷால் மேட்ச் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். லாஸ்ட் ஒன் வந்து இது ஒரு மாதிரி பாக்கு கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர். இதுவுமே பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், க்ரஷ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இதை. இது எல்லாமே M2 XXL சைஸ் வரைக்கும் தான் அவைலபிள் இருக்கு. S 3XL எல்லாம் இதுல இல்ல. ஸோ M2 XXL வரைக்கும் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற குரூப் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பல்க் பிரைஸ்மே பல்க் குவான்டிட்டியுமே அவைலபிள் இருக்கு. ஸோ ஷாப் நிறைய பேர் வந்து ஷாப் வச்சிருப்பீங்க, தென் நிறைய பேர் ஆன்லைன்ல நம்மள மாதிரி சேல்ஸ் பண்றவங்க இருக்காங்க, இன்ஸ்டால பேஜ். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமா கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டுருங்க. மெசேஜ் பார்த்துட்டு நான் கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். உங்களுக்கு பல்கா வேணும் அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுப்பேன். நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரைஸ் டீடைல்ஸுமே சொல்லிடுவேன். ஸோ நீங்க தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு சொல்லுங்க, நான் அன்னன்னைக்கே டிஸ்பாச் பண்ணிடுவேன். சிங்கிள்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா பை 3 தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், பை 5 அதர் ஸ்டேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ ப்ளீஸ் கிளியரா ஃபுல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சிங்கிள்கே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கேட்பீங்க, அது கிடையாது. தென் நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, நான் ஓப்பன் வீடியோ இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு டேமேஜ் ரிட்டன் எதுனாலுமே வந்துட்டு ஓப்பன் வீடியோ இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு அது பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஆல்ரெடி ஓப்பன் பண்ணதை வந்துட்டு ஓப்பன் வீடியோன்னு சொல்லிட்டு சென்ட் பண்றீங்க. ஸோ அதுவுமே அக்செப்டபிள் கிடையாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க 360 டிகிரி எல்லாமே பார்சல் ஓப்பன் காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். ஸோ அப்பதான் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிப்போம். இந்த ஃபேப்ரிக்ல வந்து இந்த டிசைன் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஃபேப்ரிக்ல நெக்ஸ்ட் ஒரு வேற டிசைன் பார்ப்பீங்க. கண்டிப்பா அந்த டிசைனுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்மளால கொடுக்க முடியும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். பாய்.